ஃப்ரெஷ்ஷாக அறுத்து கொடுக்குறாங்க ஸ்ட்ராபெரி. இங்கே அப்படியே ஜாலி 3 செகண்டில் முடிச்சிட்டாரு. இது பேர் தான் ஆட்டு தாடியா? இது €1. ஹாய் மக்களே, வெல்கம் டு நெதர்லாண்ட்ஸ் தமிழன். இன்றைக்கி என்னோடய கிச்சனில் வேலையெல்லாம் கொஞ்சம் சீக்கிரம் முடிஞ்சுது. அதனால் என்னோடய வீட்டு பக்கத்தில் ஒரு கோட் ஃபார்ம் ஆட்டு பண்ணை இருக்குதுன்னு சொன்னாங்க. சரி, இந்த ஊரில் ஆட்டெல்லாம் எப்படி பராமரிக்கிறாங்க, அதுவும் இல்லாமல் இந்த ஃபார்மில் ஆட்டுக்கு நம்மளே உணவளிக்கலாம், அதை எப்படின்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி பார்க்கலான்றதுக்காக வந்தேன். அதுதான் நீங்களும் பார்த்துட்ருக்கீங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா தயவு செஞ்சு நெதர்லாண்ட்ஸ் தமிழன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க மக்களே, இந்த ஊர் ஆட்டு பண்ணையை பார்க்கலாம். இந்த ஃபார்முக்கு நடுவுலையே ஒரு கடை இருக்குது. இங்கேயும் ஆட்டுப்பால், இந்த ஆட்டுக்கு கொடுக்குற உணவு ப்ளஸ் சீஸ்லாம் கூட கொஞ்சம் இருக்குது. சிப்ஸு, நம்ம குருநாதர் நிற்கிறாரு. இங்கே அப்படியே ஜாலியாக ஃபேமிலியோட தண்ணி அடிச்சுட்டு ஃபேமிலியோடு உட்காந்து இந்த ஊருக்காரங்க அதிகமாக சாப்பிடுவாங்க. நானும் இங்கே பார்த்துருக்கேன், நிறைய குழந்தைங்களோட ஃபேமிலியோடு வராங்க. இதுதான் கோட் மீட். ஃபுல்லாக ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ப்ளஸ் கொஞ்சம் காய்கறி, இதெல்லாம் இங்கே ஃபார்ம்லேயே விளைஞ்ச காய்கறி, அதை தான் விற்றுட்ருக்காங்க. கோட் ஃபார்ம் உள்ளே வந்த உடனே இது €1, நம்ம ஊர் காசுக்கு ₹85. இது ஆட்டுக்கு பால் கொடுக்கறது. இது ஒரு உணவு கொடுத்துருக்காங்க, இதுவும் €1 தான். இதை ஆட்டுக்கு உணவு நம்மளே அளிக்கலாமா. உள்ளே என்ட்ரி ஆன உடனே குதிரை 2 குதிரை மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. ஒரு குதிரைக்கு ஒருத்தவங்க ஜடை பின்னிகிட்டு இருக்காங்க. இன்னொன்று குதிரை ரொம்ப சைலண்ட்டாக இருக்கார், பேசவே மாட்டுறாரு, என்னன்னு தெரில. செல்லமே ஹாய். குட்டியாக இருக்குது குதிரை. அங்கே ஒரு குதிரை இருக்குது. முயல் குட்டி முயலும் இருக்கு. பெரிய முயல், குட்டி முயல். ஆட்டுக்கு உணவு கொடுத்துடலாம். இந்தம்மா, மரண பசியில் இருக்கு போல இருக்கு. இந்தம்மா, ஐயோ பயங்கர கொலைப்பசியில் இருக்காரு போல இருக்கு. வைக்கோல், ஆட்டுக்கு மாட்டுக்கு எல்லாத்துக்கும் உணவு கொடுக்குற வைக்கோல் பேக் பண்ணி வச்சுருக்காங்க. குழந்தைங்களுக்கு பியூட்டிஃபுல்லான பிளேஸ். வந்தாங்கன்னா ஒரு நாள், ஒரு அரை நாள் குழந்தைங்க ஜாலியாக விளையாடலாம். ஐயோ எப்பா, இந்தாங்க பால். யாருக்கு பால் வேணும்? பால் யாருமே பெரிய ஒரு பால் சாப்பிட மாட்டார் போல இருக்கு. இந்தாங்க.
பயங்கரமாக ரெஸ்ட் ஆகிட்டுருக்காரு. அடுத்த வாரம் இவர் பிரியாணி ஆகிறாரா இல்லை மட்டன் சுக்காவா ஆகிறாரான்னு தெரில. பார்க்குறதுக்கே பரிதாபமாக இருக்குது. இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை இதெல்லாம் பாவ புண்ணியெல்லாம் எங்கே பார்க்க தோணுது. மட்டன் பிரியாணி செய்யலாமா மட்டன் சுக்கா செய்யலாமான்னு தானே தோணுது. சேவல் வரையா? சூப்பர். இங்கே நிறைய குழந்தைங்கள பார்க்க முடியுது. ஏன்னா குழந்தைங்களுக்கு யூஸ்வலாக விலங்குனா ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அதனால் குழந்தைங்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக உட்காந்துரும். வா தலைவா, என்ன தலைவா, தாடிலாம் சூப்பராக இருக்குது. சூப்பர் தலைவா, வணக்கம். சரி, நம்ம உணவு கொடுக்குற வேலையை பார்ப்போம். மூணு செகண்டில் முடிச்சிட்டாரு. பாய். வண்டியை ஓட்டிக்கின்னு ஸ்ட்ரைட்டாக எங்கள் அரும்பாக்கத்துக்கு தான் வரேன், எங்கள் டேடியை பார்க்குறதுக்கு. கிராமத்தில் என் நண்பர் வீட்டில் ஓட்டினது. அதுக்கப்புறம் இப்போ தான் இந்த வண்டியே பார்க்குறேன். சாவி இருந்தால் கொடுங்க, எடுத்துன்னு கிளம்புறேன். மாட்டு பண்ணைக்கு பக்கத்துலேயே செரி ப்ளஸ் ஸ்ட்ராபெரி தோட்டம். இங்கே யூஸ்வலாக நம்மளே ஒரு சின்ன அமௌண்ட்டு கொடுத்துடலாம். ஒரு 2 யூரோ 3 யூரோ அந்தமாரி கொடுத்துட்டு நம்ம உள்ளே போய் நம்மளே செடியை பறித்து நம்மளே சாப்பிட்லாம். பட் இப்போ கொரோனானால் உள்ளே யாரையுமே விடுறதில்ல. பட் இங்கே விற்கிறாங்க, அதுதான் நான் வாங்கியிருக்கேன். சரி, ஸ்ட்ராபெரியும் இருக்குது. வாங்க மக்களே பார்க்கலாம். அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அறுத்து கொடுக்குறாங்க ஸ்ட்ராபெரி. நம்ம உள்ளே போய் அறுக்க முடியல கொரோனாவில். ஹாய் மக்களே, இந்த ஆட்டு பண்ணையில் ஒரு 2 ஹவர்ஸ் டைம் பாஸ் ஆச்சு. வந்தோம், ஆட்டுங்களுக்கெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு உணவு வாங்கி கொடுத்தோம், பால் கொடுத்தோம். அதுங்களுக்கு ப்ளஸ் குதிரையை பார்த்தோம், மயிலை பார்த்தோம். குழந்தைங்களுக்கு சூப்பரான இடம். குழந்தைங்க வந்தாங்கன்னா ஒரு அரை நாள் டைம் பாஸ் பண்ணலாம். இது நான் இருக்க நெதர்லாண்ட்ஸில் யுட்ரெக்ட் சிட்டியில் இருக்குது. நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. விலங்குகள் எதுவும் துன்புறுத்தாமல் அதுங்களுக்கு தேவையான உணவுலாம் கொடுத்து சூப்பராக வச்சுருக்காங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அதேமாதிரி ஆட்டு கறியும் ஒரு சைடு விற்கிறாங்க. நம்ம வேணும்னா வாங்கிக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம். நமக்கு சோறு தான் முக்கியம். ஓடி அலைஞ்சி உழைச்சி சம்பாதிக்கிறது எதுக்கு? இதுக்கு தானே.